சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சிவபெருமான் நடனமாடும் சுவாமி சிலையின் மீது தனியாக மழை பெய்யும் காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சிதம்பரத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் சிதம்பரம் நடராஜர் கோவில் வளாகத்தில் உள்ள மண்டபத்தின் மீது வைக்கப்பட்டுள்ள நடராஜர் நடனமாடும் சுவாமி சிலையின் மீது மட்டும் தனியாக மழை பெய்து வருவதாகவும் அருகில் உள்ள சுவாமி சிலைகள் மீது மழை துளிப்படவில்லை என்பது போன்ற வீடியோ வெளியாகியுள்ள வீடியோவை பக்தர்கள் ஆச்சரியத்துடன் பகிர்ந்து வருகின்றனர்.